ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆட்டோமொபைல் வேர்ல்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் என்ன வண்டி சேல்ஸுக்கு வந்துருக்குன்னா சுப்ரோவில் மினி ட்ரக் வாகனம் தாங்க சேல்ஸுக்கு வந்துருக்குது. ஸோ அந்த வண்டியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மினி ட்ரக் வண்டி இருந்தால் போடுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்கோசரம் இந்த வீடியோ நான் மேக் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி தான் வண்டி வந்துச்சு. ஸோ அந்த வண்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN29BJ9266 அப்படிங்கிறத வண்டியோட நம்பரு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடல். வண்டிக்கு ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் கரண்ட்லாம் வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா அது ஒரு 2 வருஷம் கரண்ட்லாம் வந்துடும். டேக்ஸ், லைஃப் டேக்ஸு, வண்டி மேலே லோன் எதுவுமே கிடையாது. பர்ஃபெக்டாக இருக்கும் வண்டி எல்லாமே. தொட்டி எல்லாமே நீட்டாக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணி எல்லாமே பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராகவே நீட்டாக வேலை செஞ்சுருக்காங்க. சேர்ஸ் எல்லாமே ரொம்ப சுத்தமாகவே இருக்கும். டயர் பேக்கில் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃப்ரண்டில் கொஞ்சம் கம்மி தான். மற்றபடி 4 டைமு ஒரு 60-70 பட்டன் அந்த ரேஞ்சு வச்சுக்கோங்க. மற்றபடி வண்டியில் எந்த விதமான குறைபாடுகளுமே கிடையாது. வண்டியில் ஒரு சின்ன டென்ட் அண்ட் ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. அந்தளவுக்கு ரொம்ப நீட்டாக தெளிவாகவே இருக்கும். இப்போ தான் பெயிண்டிங்கே பண்ணாங்க. டபுள் கோட் பெயிண்ட் பண்ணி நீட்டாக வச்சுருக்கிறாங்க வண்டி. வண்டியோட பிளாட்ஃபாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வீடியோலேயே காமிக்கிறேன். பிளாட்ஃபாரம் பாருங்கள் எந்தளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. உங்களுக்கு சைடு ஆங்கிலும் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சேலம் டைப்பில் போட்டிருக்கிறாங்க. ஒரு சுப்ரோ மினி ட்ரக் வண்டி வேணும்னு சொல்லி நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வண்டியை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட்டும் பேக்கும் பார்த்தீங்கன்னா பட்டை தான் ஹெவி டியூட்டி லேட்டஸ்ட் மாடலு. ஸோ உங்களுக்கு பட்டை எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீட்டாகவே அடித்து வச்சுருப்பாங்க. பாடி கண்டிஷன் குட் கண்டிஷனே சொல்லலாம். உங்களுக்கு ஃப்ரண்ட்லேயும் பட்டை தான். ஸோ எந்த விதமான டவுட்டுமே தேவையில்லை. நீங்கள் வீடியோவில் பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஹெவி டியூட்டி அப்படின்னு சொன்னாவே தெரியும். ரைட் சைடோட வியூ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வண்டி என்ன கிலோமீட்டர் ஓடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேக்ஸிமம் நான் வீடியோலேயே காமிச்சிருவேன். ஸோ பார்க்கலாம் அதை பற்றி எப்படி இருக்குன்ட்டு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 சொல்லிக்கிறாங்க. 4,7 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ ஒரு 5 ரூபா முன்ன பண்ண கிடைக்குங்க. நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணணும். பணத்தோடு வந்து நீங்கள் வச்சு கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு தகவல் எதுவும் தேவைப்பட்டு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு நம்ம சேனல் கண்டிப்பாக வேணும். சப்ஸ்கிரைபர் அதிகம் வர மாட்டேங்க. நன்றி, வணக்கம்.